இந்த ட்ரிங்கை நீங்க ரெகுலரா எடுத்துக்கிட்டீங்கன்னா நேச்சுரலாவே நம்ம உடம்புல இருக்கிற கபம் எல்லாமே ஒரே நாள்லயே வெளியில வரும். நமக்கு தேவைப்படுறது கொய்யா இலை. இந்த கொய்யா இலைய கைகளை வச்சு சின்ன சின்னதா பிச்சுக்கோங்க. நம்ம இந்த ரெமடிக்காக கொய்யா இலைகளை மட்டும் எடுத்தா போதும். இப்போ ஸ்டவ்ல பேனை வச்சுட்டு 250 ml அளவுக்கு தண்ணியை ஊத்திக்கோங்க. நம்ம பிச்சு வச்சிருக்கோம் இல்லையா, இந்த கொய்யா இலைகளை சேர்த்துருங்க. இதோட 2 ஏலக்காயை சேர்த்துக்கோங்க. அடுத்ததா 3 லவங்கத்தை சேர்த்துக்கோங்க. அடுத்ததா 3ல இருந்து 4 மிளகையும் சேர்த்துக்கோங்க. இதோட 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி சின்ன சின்னதா கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இதுல நம்ம 250 ml அளவுக்கு தண்ணியை ஊத்திருக்கோம் இல்லையா, இது பாதியா வத்துற அளவுக்கு சூடுபடுத்துங்க. ஒரு ஸ்ட்ரைனரை வச்சு வடிகட்டிக்கோங்க. தேனையும் சேர்க்கலாம், இல்லாட்டி வெல்லத்தையும் சேர்க்கலாம். இதை யார் எடுத்துக்கணும், எப்ப எடுத்துக்கணும்னா யாருக்கெல்லாம் வருஷ கணக்கா கபம் இருக்குதோ இந்த ட்ரிங்கை கண்டினியூஸா 7 டேஸ்க்கு எடுத்துக்கணும். காலையில வெறும் வயிற்றுல ஒரு தடவை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நைட்டு தூங்குறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்துக்கோங்க. ரொம்ப அதிகமான கபம் இருக்கிறவங்க மட்டும் நைட் எடுத்துக்கிட்டா போதும், இல்லாட்டி வெறும் வயிற்றுல ஒரு நாளைக்கு ஒரு தடவை எடுத்துக்கிட்டாலே போதுங்க. இந்த மாதிரி இந்த நேச்சுரல் ட்ரிங்கை 7 நாளைக்கு நீங்க தொடர்ந்து எடுத்துக்கிறப்போ உங்க நுரையீரல்ல பல வருஷ கணக்கா தங்கி இருக்கிற நெஞ்சு சளி கொஞ்சம் கொஞ்சமா கரைஞ்சு வெளியில வர ஆரம்பிக்கும்.